இப்போ ஓகேவா மாதாஜி? எக்கோ இல்லாம ம், இருக்கா? correct. Yes, இப்ப Mataji. நல்லா Correct, இப்ப Mataji. Correct. நல்லா கேக்குது மாதாஜி, கிளியரா இருக்கு மாதாஜி. clear-ஆ இருக்கு. ஒரு நிமிஷம் ஸ்கிரீன் ஷேர். என்னமோ இந்த லைவ் போட்டாலே வந்து எக்கோ வருது, ஏன்னு தெரியல. இப்ப கிளியரா தான் இருக்கு, கேக்குது மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அஸ்வத்தாமனை பத்தி நம்ம படிச்சுட்டு இருக்கிறோம். அஸ்வத்தாமன் செஞ்ச கொடுமைகளுக்காக அவன் என்ன செய்யறான்? அர்ஜுனன் வந்து தண்டிக்க வராருன்னா அவன் வந்து பயந்து ஓடுறான் இல்லையா? அது வரையில நம்ம பார்த்திருக்கோம். பயந்து ஓடின பிற்பாடு அவன் என்ன செய்யறான்? நீரை தொட்டு கும்பிட்டுட்டு பிரம்மாஸ்திரத்தை ஏவறான். அவன் வந்து இப்ப அன்னைக்கு மாதாஜி அழகா சொன்னாங்க, இப்போ ஒரு பக்தன் வந்து யாருகிட்ட சரணடைகிறாங்க அப்படின்னு பார்த்தா பகவான்கிட்ட சரணடைகிறாரு. அர்ஜுனன் வந்து பகவான்கிட்ட சரணடைகிறாரு. ஆனா அஸ்வத்தாமன் என்ன செய்யறான்? அவன் பக்தி இல்லாதவன். அதனால அவன் என்ன பண்றான்? பிரம்மாஸ்திரத்தை சரணடைகிறான். அதுதான் அவன் செஞ்ச மிகப்பெரிய தவறு. அந்த மாதிரி அவன் செஞ்சதுனால இப்ப வந்து அர்ஜுனன் வந்து பகவான்கிட்ட சரணடைஞ்சு இப்ப அதை தான் நம்ம படிச்சுட்டு இருக்கோம். அர்ஜுனனோட பிரேயர்ஸ் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? இதுவரையில அர்ஜுனன் வந்து 2-3 ஸ்லோகமா பகவான் அவரோட புகழெல்லாம் சொல்லி போற்றி புகழ்ந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. இப்போ இன்னைக்கு நாம பாக்குற ஸ்லோகமும் அதுதான். இப்ப நான் அந்த ஸ்லோகம் படிக்கிறேன், பின்னாடியே எல்லாருமே சேர்ந்து சொல்லுங்க. ததாயம் சாவதாரஸ்தே ததாயம் சாவதாரஸ்தே பாரசிகீஷயா கோபாரஜேஷயா ஸ்வானாம் சானன்ய பாவானாம் ஸ்வானாம் பாவனாம் அனுத்யானாய சாசக்ருத் அனுத்யானாய சாசக்ருத் ததாயம் சாவதாரஸ்தே ததாயம் தாவதாரஸ்தே கோபாரசிகீஷயா கோபாரஜேஷயா ஸ்வானாம் சானன்ய பாவானாம் ஸ்வானாம் சானன்ய பாவானாம் அனுத்யானாய சாசக்ருத் அனுத்யானாய சாசக்ருத். தேங்க்யூ எல்லாருக்கும். கிருஷ்ணமூர்த்தி பிரபு மொழிபெயர்ப்பு படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. இவ்வாறு உலகின் பாரத்தை நீக்குவதற்காகவும் முக்கியமாக உங்கள் மீது ஆழ்ந்த தியானத்தில் ஈடுபட்டவர்களும் உங்களது நண்பர்களும் உங்களுக்கே சொந்தமானவர்களுமான உங்களுடைய பக்தர்களின் நன்மைக்காகவுமே நீங்கள் இவ்வுலகில் அவதரிக்கிறீர்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. பத்மா மாதாஜி பொருளுரை படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பொருளுரை. பகவான் அவரது பக்தர்களிடம் பாரபட்சம் கொண்டிருப்பதாக காணப்படுகிறது. அனைவரும் பகவானுடன் உறவு கொண்டுள்ளனர். அவர் அனைவருக்கும் சமமானவரே. இருப்பினும் அவரது சொந்த உறவினர்களிடமும் பக்தர்களிடமும் அவர் அதிக அன்பு கொண்டிருக்கிறார். பகவான் தான் எல்லோருக்கும் தந்தை. ஒருவரும் அவருக்கு தந்தையாக இருக்க முடியாது. ஒருவரும் அவருக்கு மகனாகவும் இருக்க முடியாது. இது அவருடைய தெய்வீக லீலையாகும். பகவானுக்கு பௌதிகமான உறவு முறைகள், பெற்றோர் பாசம் போன்றவைகளுடன் எவ்வித தொடர்பும் இல்லை. மேலே குறிப்பிட்டது போல் பகவான் ஜட இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டவர் ஆவார். இதனால் அவரது உறவினர்கள் மற்றும் பக்தி பூர்வமான அவர்களது உறவு ஆகியவற்றை பற்றிய எதுவும் பௌதிகமானது அல்ல. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ சோ மச் எல்லாருக்கும். இப்போ வந்து இதுல என்ன சொல்றாரு நம்ம அர்ஜுனன் அவரை பத்தி, பகவானை பத்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் எதுக்காக பகவான் அவதரிக்கிறாரு இந்த உலகத்துல, அது வந்து நம்ம பகவத்கீதையிலே படிச்சிருக்கிறோம்.
எதுக்காக அவதரிக்கிறார்? பூமி பாரத்தை குறைக்கிறதுக்காக எல்லாருடைய குறைகள் எல்லாம் நிவர்த்தி பண்ணி காப்பாற்றுறதுக்கும் சேமலாபம் தர்மத்தை நிலைநாட்டுறதுக்கு மாதாஜி. பக்தர்களை தீயவர்களை காப்பாற்றுறதுக்காக அடித்து நல்லவர்களை காக்க நல்லவர்களை காப்பாற்றவும் கரெக்ட். நம்ம படிச்சிருக்கோம், பரித்ராணாய சாதுனாம் விநாசாய நாசாய தர்ம சதுர்கிருதம் தர்ம சம்பவாமி யுகே யுகே. சம்ஸ்தாபனாத்தாய சம்பவாமி யுகே யுகே. யூகே. தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ. அப்ப வந்து பக்தர்களை காப்பாத்துறதுக்காக அவர் தோன்றினார்னு சொல்லுவோம். அதுக்கு முன்னாடியே வந்து பூமாதேவி வந்து பிரம்மதேவர்கிட்ட போய் முறையிடுறாங்க. அது நம்ம லெவல் 1ல நீங்க எல்லாருமே படிச்சிருப்பீங்க. அது பிக்சரோட இமேஜோட நம்ம பார்த்துருக்குறோம். பூமாதேவி ஒரு பசு வடிவம் எடுத்துக்கிட்டு போய் என்ன சொல்றாங்க பிரம்மா கிட்ட, இந்த பூமி பாரம் எனக்கு தாங்கல. பூமி பாரத்தை அவங்க தாங்கிக்குவாங்க, அவங்க எல்லாம் தாங்குற சக்தி எல்லாம் அவங்களுக்கு இருக்கு. ஆனா அதர்மிகளோட பாரத்தை அவங்களால தாங்க முடியல. உலகத்துல வந்து அதர்மம் நிறைஞ்சு போச்சு. அந்த துவாபர யுகத்துல கிருஷ்ணர் தோன்றதுக்கு முன்னாடி அரக்க குணம் படைச்ச மனிதர்கள் வந்து அதிக பேர் வந்துட்டாங்க. அப்போ வந்து பூமியால என்ன செய்ய முடியல, தாங்கிக்க முடியல அவங்க பண்ற அட்டூழியத்தை. அப்போ வந்து அவங்க வந்து பிரம்மட்ட போய் வேண்டுறாங்க. பிரம்மா வந்து அதை தியானம் மூலமா வந்து என்ன சொல்றாங்க, ஷீரோகதாயி விஷ்ணுகிட்ட அந்த செய்தியை கன்வே பண்றாங்க. நம்ம அதெல்லாம் நம்ம படிச்சிருக்கிறோம். அதுக்கு பகவான் மனசாலேயே என்ன சொல்றாரு, கவலைப்படாம இருக்க சொல்லுங்க, நான் வந்து துவாபரயுகத்துல கிருஷ்ணரா அவதாரம் பண்ண போறேன், அப்ப பூமியோட பாரத்தெல்லாம் நான் அழிக்க போறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அது மாதிரிதான் அவர் வந்து தோன்றுறார். அதுதான் இங்க சொல்லியிருக்காங்க, உலகின் பாரத்தை நீக்குவதற்காகவும் அந்த பூமி பாரத்தை குறைக்கிறதுக்காகவும். அப்புறம் எதுக்காக தோன்றினாரு, அதாவது சுவானம், சுவானம்னா நண்பர்கள், அனன்ய பாவானம், அனன்யன்னா அன்பு, அதாவது பிரேம அன்பு கொண்டவர்கள். பக்தர்கள்னா நம்மள மாதிரி இருக்கவங்க எல்லாம் பக்தர்கள் வந்து நம்ம சொல்லிக்கலாம். அதுக்கு இது ஒரு கதை கூட இருக்குது. அதாவது ஒரு தரம் வந்து நாரதர் வந்து என்ன செஞ்சாராம், அதாவது ராமாயண காலத்துல நான் சொல்றது, நாரதர் வந்து ராமர் இருக்கிற அந்த இடத்துக்கு போறாரு. வாசல்ல வந்து ஆஞ்சநேயர் அனுமார் வந்து காவல் காத்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப வந்து நாரதர் போய் ராமர் என்ன செய்யறாருன்னு அவரை போய் பார்க்கணும் அப்படின்னு சொன்னோன்னா, அவர் என்னமோ பெரிய லெட்ஜர், பெரிய இது புஸ்தகம் வச்சுக்கிட்டு அவர்ல என்னமோ எழுதிட்டு இருக்கிறாரு. நீங்க போய் உள்ள போய் பாருங்க அப்படின்னு சொல்லி அவர் பர்மிஷன் கொடுக்குறாரு. உடனே நாரதர் உள்ள போறாரு. அவர் பெரிய புக் ஒண்ணு வச்சுக்கிட்டு அதுல வந்து என்னமோ எழுதிட்டு இருக்கிறாரு ராமர். அவர் என்னத்த எழுதுறாரு அப்படின்னு போய் அவர்கிட்ட கேட்கிறாரு, நீங்க என்ன எழுதிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்பொழுது, என்னோட பக்தர்களுடைய பேரெல்லாம் நான் எழுதிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளோ பெரிய புஸ்தகத்துல அவரோட பக்தர்கள் பேர். இதை யாருக்கிட்டையாவது கொடுக்க கூடாதா, வேற யாராவது இந்த வேலையை செய்ய மாட்டாங்களா, நீங்க எதுக்கு செய்யறீங்க அப்படின்னு நாரதர் கேட்கும்பொழுது அவர் சொல்றாராம், என்னுடைய பக்தர்கள் பேரை நான் தான் எழுதணும், நான் தான் அதை தெரிஞ்சுக்கணும், அப்படிங்கிறதுனால நானே எழுதுறேன், இது நான் தான் செய்ய வேண்டிய வேலை அப்படிங்கிறாராம். உடனே அந்த அந்த புக்கை எனக்கு கொஞ்சம் கொடுங்க, நான் பாக்குறேன்னு வாங்குறாராம். முதல் பேரா நாரதர்னு இருக்கு. அப்படியே அவருக்கு சந்தோஷம் தாங்கல. பக்தர்களோட லிஸ்ட்ல நாம தான் ஃபர்ஸ்ட் நிலையில இருக்கிறோம்னு அப்படியே பூரிச்சு போயிடுறாராம். அப்புறம் வந்து பார்த்தா அதுல அந்த ஆஞ்சநேயர் பேரே காணும், அனுமர் பேரே இல்லை. அப்படியே கொடுத்துட்டு அவர் திருப்பி வெளியில வராரு. அனுமார்ட்ட போய் பேசுறாரு, நான் ராமர் எழுதின அந்த புஸ்தகத்தை வாங்கி பார்த்தேன், அதுல என் பேரு இருக்கு, ஆனா உங்க பேரு இல்லையே அப்படின்னு அவர் கேட்கும் பொழுது, ராமர்ட்ட ஒரு சின்ன குட்டி புக் ஒண்ணு இருக்கு, அதையும் போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஆஞ்சநேயர் உள்ள அனுப்புறாராம். அப்ப போகும் பொழுது அங்க போய் ராமர்ட்ட அவர் கேட்கிறாரு, நீங்க இன்னொரு புக் வச்சிருக்கீங்களாமே, அதை கொடுங்க அப்படின்னு கேட்டோம்னா அவரு எடுத்து கொடுக்குறாரு. அதை கொடுத்தோம்னா அதை பிரிச்சு பார்த்தா முதல் பேஜ்ல ஃபர்ஸ்ட் எழுத்து கொட்டை கொட்டையா பெரிய பெரிய லெட்டர்ஸா அனுமாரோடைய பேர் இருக்குது. அவர் இவரு பேரை தேடி பார்த்தா இவரு பேரு இல்லவே இல்லை. அப்போ வந்து இவருக்கு சந்தேகம் வந்துருது. ராமர்ட்டே கேட்கிறாரு, இது என்ன கணக்கு, நீங்க வந்து எதுக்காக வந்து இப்படி எழுதியிருக்கீங்க, இதுக்கும் அதுக்கும் என்ன டிஃபரன்ஸ், எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு கேட்டான்னா அவர் சொல்றாராம், ராமர் முன்னேது வந்து அதாவது பெரிய லெட்ஜர்ல அவர் எழுதுறாரு இல்லையா, அது எல்லாமே வந்து என்னுடைய நாமத்தை உச்சரிக்கக்கூடிய பக்தர்களுடைய பெயர்கள். இப்ப நாமெல்லாம் அதான், நம்மெல்லாம் நான் பகவானுடைய நாமத்தை உச்சரிச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த பக்தர்களுடைய நேமெல்லாம் அவர் வந்து ஒரு பெரிய லெட்ஜர்ல வந்து அவர் எழுதிட்டு இருக்கிறாரு. அப்ப குட்டி புக்ல இருக்கிறது என்ன அப்படின்னு கேட்டா, என்னுடைய பக்தர்கள் இப்பொழுது என்ன மனசுல மண்மனா பகவத் பக்தோன்னு நம்ம பிடிக்கிறோம் இல்லையா, நம்ம மனசுல இப்போது என்னையே நினைச்சுக்கிட்டு இருக்க பக்தர்களை நான் நினைக்கிறேன், நான் நினைக்கக்கூடிய பக்தர்கள் சின்ன புக்ல எழுதியிருக்கேன் அப்படின்னோன்னா அவருக்கு அவமானமா போயிடுதான். அப்போ வந்து ஆஞ்சநேயர் எந்த நிலையில பக்தி நிலையில இருக்கிறாரு, நாம எந்த நிலையில இருக்கிறோம் அப்படிங்கறத நாரதர் உணர்றாராம். அந்த மாதிரிதான் இப்ப வந்து பக்தர்கள்லாம் இப்ப வந்து பகவான ஆழ்ந்த தியானத்தில் ஈடுபட்டிருப்பார்கள். அவங்களுக்காகவும்
உங்களுக்கே சொந்தமானவர்களான உங்களுடைய பக்தர்களுக்கு நன்மைக்காகவும் பரித்ராணாய சாதுனாம் படிச்சோம் இல்லையா, அதுக்காகத்தான் வந்து இந்த உலகத்துல நீங்க அவதாரம் பண்றீங்க அப்படின்னு வந்து இங்க அர்ஜுனர் வந்து பகவான போற்றுறாரு, போற்றி புகழறாரு. அப்ப பகவான் வந்து அவரது பக்தர்களிடம் பாரபட்சம் கொண்டிருப்பதாக காணப்படுகிறது அப்படின்னு ஒரு வரி வந்திருக்கு. பகவான் வந்து பாரபட்சம் கொண்டவரா, எல்லாருக்கும் சமமானவரா, பாரபட்சம் கொண்டவரா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? அனைவருக்கும் சமமானவர். மாதாஜி சமமானவர் சமமானவர் மாதாஜி எல்லாருக்கும். பக்தர்களுக்கு தனி உரிமை. பண்ணாலும் பண்ணாட்டாலும் கரெக்ட். அவர் வந்து யாருக்கும் பாரபட்சம் இல்லாதவர். நம்ம வந்து 9.29 ஸ்லோகம் வருது. சமூகம் சர்வபூதேஷு, அதாவது யார்கிட்டையும் அவர் வந்து பொறாமை கொள்வதோ பாரபட்சம் அடைவதோ இல்லை. நமே துவேஷோஸ்தி ந பிரியக, நான் அனைவருக்கும் சமமானவன். ஏ ஏ ஏ எஜந்தி மாம் பக்தியா, அதாவது எனக்கு யாரெல்லாம் அன்பு தொண்டு செய்கிறார்களோ அவர்களுக்கு நான் நண்பன். மயிதே தேஷு சாப்பியகம், அதாவது அவன் என்னில் இருக்கிறான், நானும் அவனில் இருக்கிறேன். எல்லாருக்கும் அவர் சமமானவர் தான். அதே சமயத்துல பக்தர்களிடம் அதிக கருணை கொண்டவர். ஏன் கருணை கொள்றாரு? ஏன்னா பக்தர்கள் வந்து பகவானை தவிர வேற எதுவுமே நமக்கு இல்ல, அவருதான் கதி, அவரை விட்டா நமக்கு யாரும் இல்ல அப்படின்னு நிர்கதியா இருக்கிறாங்க. அதாவது யாரையும் உலகத்துல நம்பல பகவானை தவிர. அந்த மாதிரி நிலையில இருக்கிறவங்கள்ட்ட பகவானும் தன்னுடைய தூய அன்பா அவருக்கு கொண்டு இருக்கிறார் அப்படிங்கறது. அதான் பகவான் வந்து உறவு வச்சுக்கிறாரு. அந்த பகவத்கீதையில எத்தனாவது ஸ்லோகம் பார்த்தாச்சு? 9.29 மாதாஜி. வந்து அவர் வந்து என்ன செய்யறாரு, தனது சொந்த உறவினர்களிடம் பக்தரிடம் அதிக அன்பு கொண்டிருக்கிறார். அது வந்து எல்லார்கிட்டையும் சமமானவர் தான். அதே சமயத்துல இப்ப பஞ்சபாண்டவர்கள்ட்டையும் விதுரர்கிட்டையெல்லாம் வந்து எப்படி இருக்கிறாரு, அதிகமான அன்பு கொண்டிருக்காரு. குந்திகிட்டெல்லாம் அதிகமான அன்பு இருக்குது. ஏன்? அவங்க எல்லாம் அந்த அளவுக்கு அவங்க வந்து தூய்மையான அன்பு, பகவானை வந்து பிரேமை அன்பு செலுத்துறாங்க. கோபியர்கள்ட்ட அவர் எப்படி இருக்கிறாரு, அதிக அன்பு. அந்த மாதிரி நிலையில இருக்கிறதுனால அவர் வந்து உயர்ந்த நிலையில பக்தர்கள்ட்ட இருக்கிறாரு அப்படின்னு சொல்ல தெரியணும். அப்புறம் பகவான் வந்து எல்லோருக்கும் தந்தை, அவர்கிட்ட தான் மூல விதை, அவர்கிட்ட இருந்து தான் நம்ம எல்லாருமே படைக்கப்படுறோம் அப்படிங்கறதெல்லாம் நமக்கு தெரிய வருது. அவருதான் பீஜம், அவர்கிட்ட இருந்தான் எல்லா உயிர்வாழிகளும் என்ன செய்யுது, விரிவங்கங்களா வெளியில வருது. இப்ப நாம எல்லாமும் ஒரு பார்ட் அண்ட் பார்சல் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த நிலையில அவர் தந்தைங்கிற வசி, நாம எல்லாம் அவருடைய மகன்கள் அப்படின்னு நம்ம எல்லாம் சொல்லிக்கிறோம். ஆனா உண்மையிலேயே பார்த்தா நம்ம எல்லாம் அவங்களுக்கு மகனா இருக்கக்கூடிய தகுதி இருக்கா நமக்கெல்லாம்? யாருக்காவது சொல்லுங்க, யாருக்காவது தகுதி இருக்கா நமக்கெல்லாம்? இல்ல இல்ல. கரெக்ட். நம்ம எல்லாம் அந்த அளவுக்கு நம்ம அவர்கிட்ட மேல வந்து தந்தைங்கிற அந்த நிலையில நம்ம பாசத்தை அவர்கிட்ட கொடுக்கவே இல்லை. அவர் எதிர்பார்க்கிறாரு, அவர் நம்ம மேல பாசமா இருக்கிறாரு, அன்பை செலுத்துறாரு. ஆனா நாம திருப்பி அவர் மேல அந்த அன்பை செலுத்தல. ஆனா அவர் வந்து நம்ம மேல அன்போட தான் இருக்கிறாரு. இப்ப பௌதிக உலகத்துல வந்தப்ப ஒரு தேவகிக்கும் யசோதைக்கும் இவருக்கும் வந்து மகனாக வந்து ஒரு தோன்றுறாரு. மகன்கிற ஸ்தானத்தை எடுத்து அவர் வந்து தாய்க்கு செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாம் அவர் செய்யறாரு, தந்தைக்கு செய்ய வேண்டிய கடமைகள் செய்கிறாரு, மனைவிமார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், நண்பர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாம் நம்ம கிருஷ்ண லீலா அவருடைய கிருஷ்ணா புக்ல படிச்சிருக்கிறோம், பாகவத்திலையும் படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். எல்லாமே என்ன, அவருடைய தெய்வீக லீலைகள் எல்லாமே அவர் லீலையா செய்கிறாரே தவிர அவருக்கும் இப்ப வந்து யசோதை தாயாருக்கும் தேவகிக்கும் உண்மையால உறவு முறை, பௌதீக உறவு முறை இருக்கான்னா இல்ல. பௌதீகமா அவருக்கு உறவு முறை கிடையாது, ஆன்மீகமான ஒரு உறவு முறை. அந்த நிலையில தான் அவர் வந்து உலகத்துல வந்து அவதாரம் பண்ணாலும் எப்படி இருக்கிறாரு, ஜடகுணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையில இருக்கிறாரு. அவர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்மளை போல அந்த சத்துவம் ரஜோ தமோ குணங்கள் ஏதாவது அவர்கிட்ட குடிகொண்டு இருக்கான்னு நீங்க பாருங்க, ஒரு நேரம் கூட கிடையாது. அவர் பிறந்ததுல இருந்து அவர் இந்த உலகத்தை விட்டு மறைகிற வரையிலும் அவர் லீலைகள் புரிந்த வண்ணம் இருக்கிறாரு. எப்பொழுதும் புன்னகை புரிந்த வண்ணமா அவர் முகம் இருக்குது. யாருக்கிட்டையும் அவர் கோபத்தை கூட அவர் காட்டினது இல்லை. அந்த மாதிரி ஒரு நிலையில அவர் வந்து சிரிச்சுக்கிட்டே மந்தகாசம் அந்த புன்னகையோட அவர் வந்து இருக்கக்கூடிய அந்த நிலை வந்து அதுதான் அவருடைய உயர்ந்த நிலை, உன்னதமான நிலை. அவர் வந்து என்ன செய்யறாரு, இந்த உலகத்துல தோன்றினாலும் உறவுகளோட எப்படி இருக்கிறாரு அப்படின்னா பௌதிகமான உறவு அல்ல. அவர் குந்தியோட கொண்டதும் யசோதை தேவகியோட கொண்ட உறவும் ஆன்மீகமானது அப்படிங்கிறத நாம எல்லாருமே புரிஞ்சுக்கணும். அதுதான் இந்த ஸ்லோகத்துல சொல்லி இருக்குது. இதுல யாராவது டவுட்ஸ் இருந்தா கேட்கலாம், நான் இதை முடிச்சுக்கிறேன்.
வாஞ்சாகல்பதருப்யச்ச கிருபா சிந்துப்யச்ச அதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்தகி ஜெய். ஸ்ரீல பிரபுபாதா கி ஜெய். ராமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூருக்கு ஜெய். ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ராம ஹரே ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா மாதா. கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माता जी, थैंक यू माता जी। ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பக்தர்கள் சொல்லுங்க சொல்லுங்க ஹரே ஹரே கிருஷ்ண மாதாஜி. பக்தர்கள் கிட்ட ஹரே கிருஷ்ண மாதாஜி. பக்தர்கள் கிட்ட பாரபட்சம் காட்டுறது இல்லைன்னு சொல்லியிருக்கோம். பட் அங்க நம்மளோட சரணாகதிக்கு தகுந்த மாதிரி அவர் பாரபட்சம் காட்டுறது இல்லையா மாதாஜி? சரணாகதி இப்போ நம்ம வீட்டுல எடுத்துங்களேன், ஒரு குழந்தை நம்ம நிறைய நம்ம 4 குழந்தைங்க நம்ம வீட்டுல இருக்காங்கன்னா, ஒரு குழந்தை என்ன செய்யும், நம்மளை கேரே பண்ணாது. அது பாட்டுக்கு அது வேலையை பார்த்துக்கிடும், அறிவுள்ளதாகவும் இருக்கும், நல்லபடியா இருக்கும். அதை பத்தி நாமளும் கவலைப்பட வேண்டிய அவசியம் எல்லாம் இருக்கும். ஒரு குழந்தை என்ன செய்யும், கொஞ்சம் அதாவது பெரிய குழந்தைய விட இந்த குழந்தை கொஞ்சம் அறிவு கம்மியா கூட இருக்கலாம், ஆனா அன்பு அதிகமா இருக்கும். நம்ம எதுக்கு எடுத்தாலும் அம்மாவையோ அப்பாவையோ சார்ந்தே நிற்கும். எதுக்கு எடுத்தாலும் ஓடி அப்பா அப்பா அம்மா அம்மான்னு அது குழந்தை நம்மள்ட்ட பேசும். அப்போ நீங்க என்ன செய்வீங்க, எந்த குழந்தைகிட்ட நீங்க அதிகமான நேரத்தை செலவு பண்ணுவீங்க? இந்த ஓடி வர்ற குழந்தை. ஓடி வர குழந்தை. ஓடி வர குழந்தை. மேலும் அந்த குழந்தைக்கு நாம அதுக்கு நம்மளோட ஆறுதல் தேவைப்படுது, அதுக்கு நம்ம அன்பு தேவைப்படுது அதுக்கு. அப்ப அந்த குழந்தைகிட்ட நம்ம அதிகமான ஒரு அன்பை நம்ம செலுத்துவோம் இல்லையா? அந்த மாதிரிதான் பகவான் என்ன செய்யறாரு, தன்னுகிட்ட சரணாகதி, நம்மள வேற யாருமே எனக்கு கதி இல்லை, நீதான் கதி அப்படின்னு எப்போ நம்ம பகவான்கிட்ட சரணாகதி அடையிறோமோ, அவரை பாதுகாக்க வேண்டிய கடமை அவருக்கு வந்துருது. அவர் என்ன செய்யறாரு, பக்தனுக்கு பக்தனாயிடுறாரு. அந்த நிலையில வர்றதுனாலதான் அவர் தன்னுடைய பக்தர்கள்ட்ட சரணாகதி அடைஞ்சவங்கள்ட்ட பாரபட்சம் இருக்கிறாரு. நாமளும் அவர்கிட்ட போனோம்னா நம்மளையும் அவர் அன்பு கொடுத்து, அதிகமான அன்பு எடுத்து நம்மளை கொண்டு போய் மேல அழைச்சிட்டு போயிடுவாருங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்புறம் எனக்கு ஒரு சின்ன டவுட். இந்த இதுல அவருக்கு அனைவரும் சமமாற இருப்பினும் அவருக்கு சொந்த ஒரு இடம் பக்தர்களிடம் அவர் அதிக அன்பு கொண்டிருக்கிறார். அவர் பகவானுக்கு தந்தை இல்லை சொல்லியிருக்காங்க, ஆனா மகன்களும் இல்லைன்னு சொல்றாரு. அப்படின்னா? ஆமா பிரபு. சரி மாதாஜி. அவருக்கு அவர் உலகம் தோன்றதுக்கு முன்னாடியே இருந்த ஆதி மூலம் அவர் இல்லையா? அவருக்கு யாரு தந்தை யாரு மகன் சொல்லுங்க? அவருக்கு தந்தை இல்ல, அவர் தான் பீஜம். ஆனா அவருக்கு குழந்தைகளே இல்லைங்கிற மாதிரி பேசுறாங்களே, ஒருத்தரும் மகனும் இல்லைங்கிறாங்களே. ஆமா மாதாஜி, பௌதிக நிலையில யாரும் மகன் கிடையாது. பௌதிகத்துல அவருக்கு குழந்தையே இல்ல. நம்ம பௌதிக கண்ணோட்டத்தோட நம்ம பார்த்தோம்னா அவருக்கு அவர் ஆதி மூலம் பீஜம் அவரு தான். அவர்கிட்ட உற்பத்தி ஆகிற பாட்டின் பாசல் நம்ம எல்லாம். அவருக்கு அப்பா அம்மா கிடையாது, குழந்தைங்க கிடையாது, எந்த உறவு நிலையும் கிடையாது பௌதிக விலையில். ஆனா ஆன்மீகத்துல நிர்குணம், நிர்குணவாதி. நிர்குணவாதி. அந்த அர்த்தத்துல. ஓகே மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ராதிகா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. உங்களை ஹோஸ்ட் பண்ணிடுறோம் மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.